ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஆம்லேட் சேர்ப்புறேன். நாங்கள் குட்டி தக்காளி சேர்த்துக்கிறேன், செரி டொமேட்டோஸ் ஒரு 5 டொமேட்டோ சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் தக்காளினா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கிறேன். இதில் வெங்காயம்லாம் சேர்க்காதனால ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிறேன். அடுத்து ரொமைன் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொமைன் கிடைக்கலன்னா நீங்கள் முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கேரட்டை திருவி சேர்த்துக்கோங்க. உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாப்பொடி, ஒரு ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இதில் 4 முட்டை சேர்த்துக்கிறேன். 2 பேருக்கு செய்கிறனால 4 முட்டை சேர்த்துக்கிறேன். நல்லா 4 முட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ப்ரோட்டீனு அப்புறம் ஃபைபர் எல்லாமே நிறைஞ்சிருக்கனால ரொம்பவே ஹெல்த்தி, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். டயட்டில் இருக்கவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த ஆம்லேட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.